ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜோயல் ஜான். இதில் காக்காவை தவிர வேறு எதுவும் இல்லை. அப்போ கொஞ்சம் நிறைய காக்கா கூட்டமாக இருந்தது பார்க்குறதுக்கு. காகங்கள், க்ரோ, பிளாக் க்ரோ, இந்த கொஞ்ச நாள் அது கூட ரேர் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ இது ECR ரோடுடைய பிஸியான வியூ. அண்ட் மந்த்ராவுடைய கடல் எண்ணெயுடைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது உங்களுக்கு இங்கே. அண்ட் நிறைய வெஹிக்கிள்ஸ் பார்க் பண்ணியிருக்காங்க. என்னுடைய பைக் இங்கே தான் பார்க் பண்ணியிருக்கேன். அண்ட் இப்போ நம்ம கடலை நோக்கி போக போகிறோம். இப்போ கொஞ்சம் நாளாக கடலை பற்றியே மெயினாக பார்த்துட்ருக்கோம், கடலுக்கு முன்னாடி வெளியே சுற்றின்னு. அண்டு எதுனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த VGPயுடைய அந்த அக்வேரம் பற்றி நான் வேற ஒரு யூடியூப்பை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, நம்முடைய வியூவர்ஸ்க்கு நம்ம ஒரு எடிஷன் போடுவோம்னு நினச்சி போடும்போது சரி அப்படியே கொஞ்சம் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கூட கொஞ்சம் தூரம் சுற்றி ECR ரோடுடைய பியூட்டியையும் காட்டிடலாம் உங்களுக்குன்னு பார்த்தேன். ECR ரோட்டுக்கு நான் ரொம்ப முன்னாடி வந்திருக்கோம். இந்த கடல் பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இறங்கி போனோன்னா கொஞ்சம் இறங்குறது ரிஸ்க். இந்த இடம் இறங்கிடுவேன் நினைக்கிறேன். தேங்க்யூ. இப்படி இறங்கிட்டேன். ரோட்டை விட்டு இறங்கி வந்தோன்னா கடல், அழகான கடல். ஆழரவம் கொஞ்சம் இல்லாத கடல் தான். நான் கொஞ்சம் ஆழரவம் இருக்கிற மாதிரி இடத்துக்கு வந்து உங்களுக்காண்டி கடல் நோக்கி நடந்து போயிட்டுருக்கிறேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்லாத இடத்துக்கு போகிறதுக்கு எனக்கு பயம். அண்டு இங்கே வந்து என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஆழம் இல்லாத இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க தான் இங்கே வழியில் பார்க் பண்ணிவிட்டு தான் இந்த மாதிரி பீச்சுக்குள்ளே வருவாங்க. வர்றதுக்கு வழி சரியாக கிடையாது, தடுப்பு கிடையாது, உங்களுக்கு ஒரே இடத்துலையும் உட்காரதுக்கு சேர்ஸ் எல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி வச்சுட்டேன் ஏற்கனவே இதை பற்றி தெரிஞ்சு. ரொம்ப முன்னாடி நான் அமைதியை தேடி இங்கே வந்திருக்கேன். ஸோ தமிழில் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ ஃபார் இங்கிலீஷ் நோயிங் பீப்புள் ஐ வில் கம் அகெயின் செப்பரேட்லி. வேணால் ரிட்டர்ன் போகும்போது இங்கிலீஷ் பீப்புளுக்கு ஒரு தடவை பேசிடலாம். மெயினாக நான் இதெல்லாம் எடுக்கிறதுல எப்பவும் சொல்கிற மாதிரி தான், சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா வேணும் எனக்கு. பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்காட்டாலும் பரவாயில்ல, ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், லிங்க்டினில் ஷேர் பண்ணிங்கன்னா யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க பார்ப்பாங்க. இன்னும் 2 மாதத்தில் எனக்கு மானிட்டைசேஷனுக்கு நான் எலிஜிபிள் ஆகலாம். ஆனால் அதுக்கு எனக்கு 400 hours ப்ளே வாட்ச் டைம் அண்ட் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும். நான் கடைசியாக பார்க்கும்போது 139 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட என்னுடைய கெஸ் படி 150 சப்ஸ்கிரைபர்ஸ் பை திஸ் இயர். அந்த 2 மாதம் முடியும் போது 150 தாண்டிடுவேன். அதாவது டார்கெட்டில் வெறும் 15% தான் என்னால் அச்சீவ் பண்ண முடிய போகுது. அந்த மாதிரி ரொம்ப மோசமாக ஃபெயிலாக வைக்காதீங்க. என்ன கொஞ்சம் டீசெண்டாகாது, 95% அந்த மாதிரி எடுத்து என்ன ஃபெயிலாக வைங்க. அதாவது ஒரு 950 சப்ஸ்கிரைபர்ஸ் வர்ற மாதிரி. ஜஸ்ட் ஜோக்கிங். ஷேர் பண்ணுங்கள், எவ்வளோ பேர் வராங்களோ அவங்க வரட்டும். நான் இந்த டீமோட ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது ஒரு 3 வருஷமாக தான் ஆகும். நமக்கெல்லாம் இப்போ இருக்கிற லெவலில் இருந்தால் மானிட்டைசேஷன் ஆகும்னு தெரிஞ்சு தான் பண்ணுறேன். பட் சம்திங் லைக் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக காட்டலாம் அப்படியெல்லாம் நினச்சிட்டு வந்தேன். பட் இங்கே ஒன்றும் அவ்வளோத்துக்கு காட்டுறதுக்கு இல்லை, கொஞ்சம் காக்கா தான் இருந்தது. அண்ட் கடலுக்கு போய்ட்டோன்னா கடலை வீடியோ எடுக்கலாம். அதுக்குள்ளே இன்னும் ஒரு நிமிஷம் ஓடிடும். அது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு கடலேருந்து வீடியோ எடுக்கும்போது ஆஸ் யூஷுவல் கடலை உங்களுக்கு ஒரு தடவை காட்டிட்டு கடலை வீடியோ எடுத்துகிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் வீடியோ போட்டுடலாம். அண்ட் 139 வரைக்கும் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஆனால் ஒரு 36 சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டே ஏற்கனவே என்கிட்ட இருந்தவங்க போயிட்டாங்க. ஏன் போனாங்கன்னு தெரியல. ஸோ ஒரு 1000க்கு மேலே வந்த டைமில், அதாவது ஒரு மானிட்டைசேஷன் ஆகிற வரைக்கும் யூடியூப்பை விட்டு போகாதீங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ். ஏன்னா யூடியூபுடைய பாலிசிஸ் எல்லாம் பே பண்ணுறதுக்கே வந்து சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இருந்தால் தான் பே பண்ணுறாங்க. அதனால் கொஞ்ச நாள் ஒரு அடிஷ்னலாக 10ஓட 11 இருந்துட்டு போட்டுமே விட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமா தூக்கிடுங்க. அப்படி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வர்றது ட்ரபிள்ஸ் ஃபுல்லாக இருந்ததுன்னா பெல் ஐக்கானை மட்டும் எடுத்துருங்க. பெல் ஐக்கானை மட்டும் எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. உங்களுக்கு என்ன, எங்களுடைய வீடியோஸ் ப்ரையாரிட்டியில் வரும், அவ்வளோதான். அதே மாதிரி இதுக்கு எந்த விதமான பேமெண்ட்ஸும் கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும். ஆனால் கடல் தான் தெரியலை. கடல் தெரியாதனால ரொம்ப போர் அடிக்கு. பட் இந்த பாதையை விட்டு பார்த்தா முட்பாதையாக இருக்குது. அதனால் நான் அதில் வர ட்ரை பண்ணலை. அண்டு கடல் பாம்புகளில் ஒரு 4 வகையான பாம்புகள் கொடிய விஷயம் உள்ளவை, நல்ல பாம்பு மாதிரி. அதெல்லாம் கடலுக்கு வெளியவும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் வாழுமா. அதில் ஒரு பாம்பு 9 அடியிலேருந்து 13 அடி இருக்குமா. அது அதிகமாக இந்தியன் ஓஷனில் தான் இருக்குதான், பார்த்துக்கோங்க. அதனால தான் நான் ஆழம் இல்லாத கடலுக்குள்ளே வராமல் கொஞ்சம் ஆள் இருக்கிற இடமா பார்த்து இறங்கியிருக்கேன். அண்ட் அந்த மணல் திட்டை தாண்டிட்டா கடல் தெரியுங்க. அங்கே ஏதோ கொஞ்சம் பரவ போது பார்க்க முடிஞ்சால் பார்த்துக்கோங்க.
கடலுக்கு போகும்போது அந்த நான் என்னுடைய வைவோ V15 ஜூம் கிளியாரிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். V15 வைவோ ஃபோன் உடைய 10x ஜூம் எந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யுதுங்கிறத செக் பண்ணுற விதமாக 10x வச்சுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். கொஞ்சம் நேரம் அதில் ரெக்கார்டிங் ஓட விடுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. இந்த ஃபோனுடைய கொஞ்சம் உங்களுக்கு கடல் தெரியும் நினைக்கிறேன். ஏங்கன்னு கொஞ்சம் கடல் தெரிஞ்சுது. தெரியுது இல்லையா? தண்ணியை பார்த்தாலே கண்ணு குளிர்ச்சி வந்துடும். அங்கே போய் இந்த ரெக்கார்டிங் பிடிச்சதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் தண்ணி குடிப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெட்டராக பேசுகிறேன்னு நினைக்கிறேன். டாக்டர்ஸ் எல்லாம் என்ன ரொம்ப நடக்க சொல்கிறாங்க. ஆனால் நடக்கிறது ரொம்ப நல்லதான். ஆனால் கையெல்லாம் வீசிட்டு மிலிட்ரி ஒர்க் பண்ண சொல்கிறாங்க. அந்தளவுக்கு இல்லாட்டாலும் ஏதோ நடக்கிறேன் உங்களால். டிஸ்கவரி சேனல் அளவுக்கு பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. டிஸ்கவரி சேனல் பார்க்குறவங்கள கொஞ்சம் பேரை தூக்கிடணுன்னு தான் டிஸ்கவரின்னு பின்னாடி சேர்த்துக்கிட்டேன். பட் டிஸ்கவரி பண்ணுறதெல்லாம் காப்பி பண்ணுறதுனால டிஸ்கவரின்னு வச்சுருக்கேன்னு சொல்லிக்குவேன். அண்ட் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல? கடல் தண்ணியை காமிச்சேன் உங்களுக்கு. கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நான் டெனஸ் ஜூம் போட போகிறேன். நல்லா தண்ணி, யாருமே இல்லை, ஆளரவம் இல்லாத கடல். அப்போ அங்கே ஒரு போட் போகுது. அந்த போட்டை நம்ம 10x ஜூமில் எடுக்க பார்ப்போம். வைவோ V15 10x ஜூம். இன்னொரு பள்ளமாடி இருக்கிற அப்படின்னா கடல் இன்னும் அழகாக எனக்கு தெரியும். டவுன் அடுத்த டவுன் இறங்க மாட்டேன். எனக்கு கடல் தண்ணின்னு எனக்கு பயம், எത്ര பயம் எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து விட்டோம் இனிய சென்னை, இனிய கடலா. மண்ணு நல்லா ஸ்டீப்பாகவே டவுன் ஆகுது. அதனால் கண்டிப்பாக நான் இறங்க மாட்டேன். போட்டை தான் தேடுறேன், காணும். 3x ஜூமில் தான் போட் தெரியவே செய்யுது. அண்ட் மேலே மேலே கொண்டு வர 5x, இன்னும் மேலே மேலே 6x 7x 8x 9x போயிடுச்சு. 9x அண்ட் இப்போ 10x. வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ், 10xல் இந்த போட்டை நான் ஜூம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ 10xல் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. 10xல் பிக்சர் குவாலிட்டி எப்படி இருக்குது, வைவோ V15 உடையதுங்கிறத நீங்களே பாருங்கள். அண்ட் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க போகிறேன். இப்போ நான் 9xல் வச்சு ஓட விட்டுருக்குறேன். அண்ட் தென் 8xல் ஓடுது. அண்ட் நான் இப்போ இதே போட்டால் 7x. இப்போ 7xல் ஜூமிங்கில் வச்சுருக்கிறேன். அதே போட்டை பார்க்குறீங்க. பிக்சர் குவாலிட்டி எல்லா விதத்துலையும் பாருங்கள். எந்த எக்ஸில் நல்லா இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் 6x. எதனால் அப்படி பண்ணுறேன்னா, டிஸ்டன்ஸ் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியணும். அதனால தான் அந்த போட்டை தேர்ந்தெடுத்து ஜூம் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ நான் 5x கொண்டு போகிறேன். ஆக்சுவலாக 3xல் தான் என்னால் அந்த போட்டை கண்டுபிடிக்க முடியுது. என்னுடைய கேமராவில் நேரையில் நல்லாவே தருது. நம்ம கண் அதோட பவர்ஃபுல் நினைக்கிறேன், ரெக்கார்டிங் கேமராவுடைய கண்ணோட. அண்ட் 4x 4x வந்துடுச்சு. போட் ரொம்ப சிறுசாயிட்டு. அண்ட் தென் 3x. இதில் தான் நான் போட்டை பார்க்க ஆரம்பித்தேன். ஓகே. அண்ட் அகெயின் 2x. போட் லைட்டாக தருது, ஏற்கனவே பார்த்து கண் வச்சதுனால தருது. அண்ட் அகெயின் 1x. போட் தெரியவில்லை, கொஞ்சோண்டு புள்ளியாக பார்க்குறவங்களுக்கு, ரொம்ப கூர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் 1x. ஸோ ஜூம் பண்ணுறது உண்மையிலேயே ஒர்க் பண்ணுது. எனக்கு தெரிஞ்சு தோராயமாக அந்த போட் ஒரு 80 அடி இருக்குங்க. 80 அடி தூரத்தில் உள்ள போட்டே வந்து கிட்டத்தட்ட 3xலே ரொம்ப தெளிவாக தெரியுது. ஜூம் கம்பேரிசன் எல்லாம் எனக்கு ரொம்ப தெரியாது, டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த அழகான கடலை இன்னொரு தடவை பாருங்கள். என் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். அண்ட் சுற்றிலும் நான் ஒரு தடவை சுற்றி வீடியோ எடுத்துக்கிறேன். ஓகே. அங்கே ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர் ஜூம் பண்ணுவோமா? 4xல் ஆள் தெரியுறார். 10xல் ஆள் கிட்ட வரா. 10xல் ஆள் கிட்ட வரா. நம்ம மூஞ்செல்லாம் கிளியராக தெரியலைங்க. சரிங்க, ஓகே. இட்ஸ் டைம் டு சே யூ பை. அண்ட் ஸோ ஜோ ஜான்ஜி சைனிங் ஆஃப் ஃப்ரம் யூ. பை.